சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, மங்களகரமான இந்த நல்ல நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டு நாளை முதல் எல்லா வகையிலும் நீ நல்ல வாழ்க்கையை நிம்மதியாக வாழணுன்ற எண்ணத்தோடையே இந்த சாயப்பா உன்னை பார்க்க வந்திருக்கேன். இப்போது இந்த இரவு நேரத்தில் என் உருவத்தை பார்த்தவுடனே என் வாக்கை கேட்க ஓடி வந்த உனக்காகவே நாளைக்கு பெரும் மகிழ்ச்சியும் பேரின்பமும் கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வந்துட்டேன் என் செல்லமே. நீ தைரியமாக இருந்தாலே உன் வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷங்கள் அனைத்தையும் சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைச்சிருவேன். நீ போக வேண்டிய இடத்தை நானே உனக்கு காட்டுறேன். நீ ஒருபோதும் எதுக்காகவும் சோர்ந்து போகாதே. எத்தனை வயசை தாண்டி வந்தாலும் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய சில உண்மைகளை நீ கற்றுக்காமே இருந்த அப்பாவியா யதார்த்தமா வெகுளித்தனமா இருந்ததால தான் நிறைய விதத்தில் கஷ்டப்பட்டுட்ட. இப்போதாவது வாழ்க்கையின் யதார்த்தமான உண்மைகளை புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு நாளும் நான் உனக்காக பல அனுபவங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் நீ அதை பார்த்துக்கிட்டு புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் கஷ்டங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. உன் மனசு தடுமாறும் போதும் உன் கால்கள் நிற்கும் போதும் நான் உன் பக்கத்திலே நிழலாக நிற்கிறேன்றதை புரிஞ்சுக்கோ. அளவு கடந்து சோதனைகளை கொடுக்கும் நானே உனக்கான சாதனையை நீ செய்வதற்கும் உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன் என் செல்லமே. நீ தெளிவான புத்திசாலி பிள்ளையா எல்லாத்தையும் புரிஞ்சு பக்குவப்பட்ட பிள்ளையாக மாறணுன்றதுக்காக தானே நான் பல விஷயங்களை உனக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இனிமேலாவது வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் ஏன் நடக்குது, ஏன் மனிதர்கள் இப்படி இருக்காங்கன்ற தெளிவோடும் புரிதலோடும் பார்க்க பழகு. அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்தே உன் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சு போயிடக்கூடாது. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது இனி நீ எந்த விதத்திலும் கஷ்டப்பட நான் விட்டு வைக்க மாட்டேன். உனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு இனிமேலாவது யாருக்காகவும் வாழாம வாழ்க்கையை உனக்காக வாழ தயாராகு. நீ அனுபவிச்ச கஷ்டமும் கண்ணீரும் துன்பமும் துயரமும் உன்னையும் என்னையும் தவிர இங்கு வேற யாருக்கும் தெரிய போறதில்ல. உன் வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்க நான் இருக்கேன். ஏதோ ஒரு வகையில் உன் வாழ்க்கையில் மாற்றம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. என்னையே நம்பி இருக்கக்கூடிய உன்னை இந்த சாயப்பா நிச்சயம் கரை சேர்ப்பேனேன் செல்லமே. நீ வாழக்கூடாது நினைக்கிறது யாரோ ஒரு முகம் தெரியாத மூன்றாவது மனிதர்கள் அல்ல. உன் கூடவே உனக்கு உறவுகளா சொந்த பந்தங்களா இருந்த நீ யார் மேலே அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வச்சியோ அந்த விஷக்கிருமிகள் தான். உன் முதுகுக்கு பின்னால உன்னை தப்பாக பேசி விமர்சிப்பதும் அதே மனிதர்கள் தான். இப்படி உன்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு உன் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி பொறாமப்பட்டு வைத்தறிச்சலோடு பேசக்கூடிய வஞ்சக எண்ணம் கொண்ட மனிதர்கள், வாய்க்கு வந்த வார்த்தைகளையெல்லாம் உன் மேலே விமர்சனங்களாக அள்ளி தெளிக்கும் மனிதர்கள் உன் கூடவே இருக்காங்கன்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ என் செல்லமே. அவங்களையெல்லாம் பார்த்து நீ பயப்படணும்னு நான் சொல்லலை, ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி விலகி நில்லுன்னு தான் சொல்கிறேன். உன்னை யார் விமர்சித்தாலும் யார் உன்னை தப்பாக பேசினாலும் தவறாக நடத்தினாலும் அதை பார்த்துக்கிட்டு இந்த சாயப்பா ஒருபோதும் சும்மா இருக்க மாட்டேன். உன் வளர்ச்சி அவங்க கண்ணில் பட்டு அவங்க வயிற்றுல தீ பிடிச்சி எரியுது. இதை எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்க நான் அதற்கேற்றாற் போல அனைத்தையும் சரி செஞ்சு அவங்க மனசையும் மாற்றி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. தேவையில்லாமல் உன் நேரத்தை வீணான விஷயங்களுக்கு செலவழிக்காதே. உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும் முன்னேறதுங்கிறது மட்டுமே உன்னுடைய இலக்காக இருக்கட்டும். உனக்கு உண்மையாக இருக்கும் உறவுகளை நீ மதி. அதே நேரத்தில் தேவைக்காக மட்டுமே உன்னை தேடி வந்து பயன்படுத்தி கொள்ளும் மனிதர்களை நீ விலக்கி வச்சிரு என் செல்லமே. நீ நல்லபடியாக வாழணுன்றதுக்காக உன் மனசை மகிழ்ச்சி படுத்தணுன்றதுக்காக தான் இந்த சாயப்பா மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வர்றேன். உனக்கு மனக்குறைகளோ அல்லது மனதில் சஞ்சலங்களோ இருந்தால் என்னை நோக்கி ஓடிவா. உன் பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வை கொடுத்து உனக்கான நல்லதையும் நான் நடத்தி தர்றேன். நீ என்கிட்ட கேட்குற ஒவ்வொரு விஷயங்களையும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிச்சயமாக உனக்கு செஞ்சு கொடுத்தே தீருவேன். உனக்கு தேவையானதையும் கூட யார் மூலமாவது உனக்கு கொடுத்து அனுப்புவேன் என் செல்லமே. யார் ரூபத்தில் எந்த விதத்தில் எப்படி வந்து உனக்கானதை செஞ்சு கொடுப்பேன்னு உனக்கே தெரியாது. ஆனால் நீ மனசில் யோசிக்கிறதையும் நினைக்கிறதையும் உனக்கு சிறப்பாக நல்லபடியாக நடத்தி முடிச்சு கொடுத்தே தீருவேன்.
உனக்கு எப்போது எது தேவைப்பட்டாலும் அதை சிறப்பாக செய்து கொடுக்க நான் கடமைப்பட்டுள்ளவனாக இருக்கேன். எங்கே இருந்தாலும் நான் உன்னை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். எல்லா இடங்களிலிருந்தும் உன்னை அரவணைச்சு உனக்கான நல்லதையும் செஞ்சு தரப்போகிறேன். உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோட மனசை எப்போதும் மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. அதுதான் உன்னை பாதுகாப்பாக வழிநடத்தும் என் செல்லமே. எந்த விஷயத்தின் மூலமாகவாவது உனக்கு நன்மையை நடத்தி கொடுக்கணும்னு நான் நினச்சேன்னா அதை நிச்சயமாக சிறப்பாக நடத்தி கொடுத்துருவேன். நீ நினச்ச காரியங்களிலும் உன் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும்படி செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வச்சுக்க தயாராகு. சகல விதத்திலும் சந்தோஷங்கள் உன்னை வந்து சேரும்படியும் நீ மகிழ்ச்சியான மனநிலையோடு வாழும்படியும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி நீ மன மகிழ்ச்சியோடு வாழும்படி செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. என் பிரார்த்தனையும் வேண்டுதல்களும் நிச்சயம் நிறைவேறுமா? இதுவரைக்கும் எதுவும் நடக்கலையேன்னு சொல்லி கவலைப்படாத. கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்க கற்றுக்கோ என் செல்லமே. எந்த அளவுக்கு நீ பொறுமையாக காத்திருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கு உரிய நேரம் வரும். அவசரப்பட்டினா உன் நிம்மதி தொலைஞ்சு போகுன்றதை புரிஞ்சுக்கிட்டு சிந்திச்சு செயல்படு. என்னை நம்பி நீ ஒரு காரியத்தை நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயமாக எல்லா விதத்திலும் உனக்கு நன்மையே கிடைக்கும்படி நான் செய்வேன். பொறுமையோடும் நிதானத்தோடும் இருந்தாலே நான் உன் மனசு மகிழ்ச்சி அடைவதற்கான விஷயங்களை செஞ்சு கொடுத்துருவேன் என் செல்லமே. கடல் இந்த பூமியிலேயே நிறைய இடங்களை ஆக்கிரமிச்சிருக்கு. கடல் தான் பெருசு. ஆனால் எவ்வளவு பெரிதான கடலுக்கும் கூட கரைன்னு ஒன்று இருக்கிறது தானே. அவ்வளோ பெரிய கடலுக்கே ஒரு கரை இருக்கும்போது நீ சந்திக்கிற இந்த சின்ன சின்ன துயரங்களுக்கு ஒரு முடிவு இல்லாமலா இருக்கும்? கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன்னை நிம்மதியாக நான் வாழ வைக்கிறேன். நீ போகிற பாதையை உனக்கு நல்ல பாதையாக, வெற்றி பாதையாகவும் அழகான பாதையாகவும் அமைச்சு கொடுப்பேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தாண்டி உன் இஷ்டப்படி நீ வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுறேன். நீ ஒருபோதும் மனசை விட்டுடாதே என் செல்லமே. நீ சிந்தும் கண்ணீர் தான் எனக்கு உண்மையான காணிக்கை. அந்த காணிக்கையின் சக்தியே உன் வாழ்க்கையில் அதிசயிக்கத்தக்க வகையில் மாற்றங்களை வரவழைக்கும். நீ போகும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தாங்கி உனக்கு துணையாக இருந்து நல்லதை நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. உன் துன்பங்களை எல்லாம் கடந்து நீ இன்பமாய் வாழும் நாள் வரப்போகுது. இன்று இரவோடு இரவாகவே உன் கஷ்டங்களை எல்லாம் காணாமல் போக செஞ்சு நாளைய நாளை உனக்கு நல்ல நாளாக நான் உருவாக்கி கொடுத்துறேன். என் செல்ல குழந்தையான நீ எதுக்காகவும் கவலைப்பட்டு கதறி அழுகாதே. எப்போ பார்த்தாலும் உன் குடும்பம், பிள்ளைகள்னு அதை பற்றியே யோசிச்சு நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன். என் செல்ல பிள்ளையான நீ வாழ்க்கையில் ஜெயிச்சு உயர்ந்து வளர்ந்து முன்னேறப் போகிறாய். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும்படி உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்கிறேன். நீ விரும்பியதை விட உன் பிள்ளைகளின் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும் என் செல்லமே. நீயும் உன் குடும்பமும் நல்லபடியாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு கொடுத்துட்றேன். இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்க போகுது. நாளை விடியல் முதலாகவே உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கையை நீ அனுபவிக்கும்படி நான் செய்ய போகிறேன். என் மேலே நீ எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைஞ்சதாக மாறும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்குறேன். உன் வாழ்க்கையும் உயர்வும் உன் கைகளுக்குள்ளே தான் இருக்குன்றதை ஒருபோதும் மறவாதே. இனி எல்லா விஷயங்களும் நீ எதிர்பார்ப்பது போலவே நடந்து உனக்கு மகிழ்ச்சியை தரும்.